அனைவருக்கும் வணக்கம். தேனி செந்தில் ரியல் எஸ்டேட், செந்தில் கணேஷ் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்குற இடம் போடிநாயக்கனூர் குரங்கணியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 4 கிலோமீட்டர் நடந்து போகணும். தார் ரோட்டிலேருந்து 4 கிலோமீட்டர் நடந்து போகணும். காபி எஸ்டேட், மிளகு இருக்குது, காபி இருக்குது, பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. பேங்கில் ஒரு 6 லட்ச ரூபா லோனில் இருக்குது. மொத்தம் 12 ஏக்கர். இதனுடைய ரேட்டு பார்த்திங்கன்னா முடிவான விலையாக ஒரு ஏக்கர் 3 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. 4 கிலோமீட்ரு இந்த இடத்துக்கு நடந்து போகணும். இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நமது சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.